ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஆல் இன் ஒன் அனுஸ்ரீ. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான ஒரு கேக் ரெசிபி நம்ம ஓவன் இல்லாமல் பிஸ்கெட் வச்சு வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அண்ட் இந்த கேக் பண்ணுறதுக்கு நான் வந்து பர்பன் பிஸ்கெட் வந்து எடுத்திருக்கேன். பர்பன் பிஸ்கெட் இல்லாமல் நீங்கள் எந்த சாக்லேட் பிஸ்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் இந்த பிஸ்கெட்டை நான் இந்த மாதிரி 2 வந்து உடச்சி சேர்த்திக்கிறேன். நான் க்ரீமோடையே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திக்கிறேன். இது வந்து ஒரு மிக்சிங் ஜாரில் மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ் பத்தாத மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா வந்து சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். ஒரு பவுலில் சேர்த்திட்டு நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு மில்க் எடுத்து கூட கலந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திக்கிறேன். பால் வந்து பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சியை பொறுத்து நீங்கள் உங்களுக்கு பேட்டர் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்கள் பால் வந்து சேர்த்திக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடரை வந்து சேர்த்திக்கிறேன். நீங்கள் பேக்கிங் சோடா வேணாலும் வந்து சேர்த்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இதில் வந்துட்டு ஒரு 1/2 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரும். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பட்டர் தேய்ச்சிட்டு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளார் வந்து நான் டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு கேக் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த பவுலில் பேட்டரை ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இருந்தது அப்படின்னா ரிலீஸ் ஆகி வெளியே வரும். ஸோ இந்த மாதிரி தட்டினதுக்கப்புறமா நம்ம கேக் வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் எனக்கு குக்கர் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலை. ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த பவுல் வந்து வச்சிடலாம். அதுக்கு மேலே மூடி போட்டு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் வச்சாலே போதும், நமக்கு கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கு மேலே நான் ஒரு டைரி மில்க் சாக்லேட்டை இந்த மாதிரி மெல்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கேக் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வித்தின் 15 மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து கேக் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதோட சூடெல்லாம் போனதுக்கப்புறமா கேக்கை வந்து பார்த்திங்கன்னா திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஸோ கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேக் ரொம்ப சூப்பராக ரொம்ப ஸ்பான்ஜியாக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த கேக் நான் லைட்டாக டெக்கரேட் பண்ணுறதுக்காக டைரி மில்க் சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாதாம் அப்புறம் கொஞ்சம் ஜெம்ஸ் எல்லாமே வந்து டெக்கரேஷனுக்காக எடுத்திருந்தேன். நீங்களும் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி கேக் அப்படியே கூட வந்து சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் கேக் கட் பண்ணுற பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் கேக்கை அப்படியே சாப்பிட்றத விட ஒரு 1 hour ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக உங்களோட வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம ஓவன் இல்லாமல் குக்கர் இல்லாமல் நம்ம வந்து வீட்லேயே வந்து பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.